வணக்கம். இப்போ நான் இருக்கிறது ஷாலாம் தமான் ஸ்ரீ மூடா பகுதி. நமக்கு எல்லாருமே தெரியும், கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட வெள்ளத்தால் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு ஷாலாம் தமான் ஸ்ரீ மூடா பகுதி தான். அந்த வகையில் இப்போ நான் இருக்கிறது இந்த ஷாலாம் ஸ்ரீ மூடா பகுதியில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு கடை வீதி. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளத்தால் ஏற்பட்ட அந்த சகதி, அதன் பிறகு இங்கே குப்பைகள், அதனால் ஏற்படுகின்ற துர்நாற்றம், இது ரொம்ப கொடூரமாக இருக்குது. உண்மையிலே சுனாமி வந்து தாக்கிட்டு போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சூழல். இப்படி வெள்ளம் வடிஞ்சிருச்சு, இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா அதனால் ஏற்பட்ட பாதிப்பை உண்மையை நம்ம இப்போ தான் உணர முடியுது, பார்க்க முடியுது. அந்த வகையில் இப்போது இந்த ஒரு காடி கூட என் பக்கத்தில் இருக்குது. டோட்டல் லாஸ், முழுமையாக பாதிப்பட்டிருக்கு. இது ஒன்று மட்டும் கிடையாது, வைத்திருக்காங்க. அந்த வகையில் கேஷ் அண்ட் கேரி வைத்து நடத்திட்டு இருக்கின்ற ஒரு கடை உரிமையாளரை இப்போ நம்ம பார்ப்போம். அவருக்கு ஏற்பட்ட இழப்பு என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் கடையில் இருக்கின்ற அனைத்து பொருட்களுமே வெளியே வந்துருச்சு. அந்த அளவுக்கு இவருக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். வணக்கம் ஐயா. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா. ராக்கத்தால் ராக்கத்தால் சாமி. ஐயா, எத்தனை வருடமாக இங்கே கடை வச்சு நடச்சிட்டு இருக்கீங்க? 15 வருஷம் இருக்கும் ஐயா. இப்போ உங்களுக்கு ஏற்பட்ட இழப்பு எந்த அளவுக்கு, எவ்வளோ இழப்பு ஏற்பட்டிருக்கு? ஒரு 1 லட்சம் கிட்ட, ஒரு 80,000 வரை. உங்கள் வீடுகளில் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு? ஆமாம், எல்லாம் பாதிப்பு, எல்லாம் பாதிப்பு. எவ்வளோ தொகைண்ணா? அதாவது ஒரு மாடி வரைக்கும் வந்திருக்கு. 2 மாடிக்கு மேலே எங்களோட பெட்டெல்லாம் அங்கெல்லாம் போகலை. முதல் மாடி வரைக்கும் தண்ணி. இப்போ கீழே வந்து கிச்சனு, டைனிங் டேபிள், குஷனு, அங்கே தான் ஐஸ்பெட்டி, எலக்ட்ரிக் ஜாமான்லாம் அங்கே தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் டோட்டல் லாஸ். அதெல்லாம் வீட்டிலலாம் இதுதான் நடந்துருக்கு. ஒரு காடி வேறு வீணாக போயிருக்கு எங்கள் குடும்பத்தில். பொருள் சேதம் தான், அதாவது பொருள் சேதம், எங்கள் பொருள் சேதம் தான். இறைவன் அருள் அல்ல, உயிர் சேதம் எதுவும் இல்லை. அது வரைக்கும் இறைவனுக்கு நன்றி. இப்போ உங்கள் வீட்லேருந்து நீங்கள் வெளியே ஆகிட்டீங்களா? இல்லை வெளியாகிட்டேன். நாங்கள் ஒரு நண்பர் வீட்டில் இருக்கோம். உங்கள் குடும்ப வட்டங்களா இல்லை உங்கள் உறவினர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க? எல்லாமே இந்த பாதிப்பு தான். பொருள் இழப்பு தான் எல்லா வீட்லேயும். எங்கள் மகன் 2 மகன் இங்கே இருக்காங்க, 2 மகள் இங்கே தான் இருக்காங்க ஸ்ரீமுடாவில். எல்லாருக்கும் பொருள் இழப்பு, எல்லாம் இழந்துட்டாங்க. இப்போ கடை இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கீங்களா? இல்லைம்மா, ஒரு ஆள் யாரும் பார்த்து இல்லைம்மா, இன்சூரன்ஸ் பண்ணலை. அது நினைக்கல, அது கருதலை. அது ஒரு பெரிய தவறு தான், அது இன்சூரன்ஸ் பண்ணலை. வேறு ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்குன்னு எதிர்பார்க்குறோம். நன்றிங்க ஐயா. இப்போ நம்ம கடைக்குள்ளே எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு நம்ம போய் பார்ப்போம் வாங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மகன், மருமகள். வணக்கம். நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு அந்த வெள்ள சூழல்? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னாக்கா நான் பேராவில் வந்தேன். ஸோ வரும்போது தண்ணி வந்து முட்டி அளவு தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ முட்டி அளவு வந்து 3 months வந்து இப்போ அந்த சீசன் வந்துடுச்சு. சரி, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் எதிர்பார்க்க ஒரு விஷயம் இது. ஸோ இருந்தாலும் சரி வந்துட்டோம். இப்போ 10:30 மணிக்கு வந்தோன்னே அங்கே பெட்ரோல்ஸ் வரைக்கும் வந்துட்டோம். ஏன்னா ஸ்ரீமுடா சொல்லும் போதே பெட்ரோல்ஸ் தான் ஹையஸ்ட் ஹைட்டான விஷயம். அங்கேயும் எங்களுக்கு முட்டி வரைக்கும் வந்துச்சு. ஏன்னா அங்கேருந்து பார்க்கும்போது ஸ்கூல் செவர் பார்த்தீங்கன்னாக்கா 8 ஃபீட்டு. அந்த 8 ஃபீட்டு கூட செவர் தெரியல. ஸோ பிள்ளைங்க மாட்டிக்கிச்சே. பிள்ளைங்க அப்போ எங்கள் அப்பா அம்மா மாமன் மாமியெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ சேர முடியல. அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் ஓய்வு கேட்கும்போது லைன் எந்த ஒரு பழகே வரல. சரி, அங்கே தான் புனிகத்தம்மா, அங்கே தான் அங்கே போட் போயிட்டுருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தான் போனோம் நடந்து. ஸோ அந்த பார்த்தீங்கன்னாக்கா 8 ஃபீட் 7 ஃபீட் வந்துடுச்சு. அதனால் அங்கே ஒரு ஏர்பேட் இருந்துச்சு. அங்கே ஏர்பேட்டில் தான் இருந்தோம். தூக்கி வச்சுட்டா நான் நீச்சல் அடிச்சு வந்துட்டேன். ஸோ கிட்டத்தட்ட மறுநாள், அதாவது நான் சொன்ன டைம் வந்து 12ஆம் தேதி, அப்போ தான் ஃபர்ஸ்ட் டே. செகண்ட் டே 19ஆம் தேதி வந்து ஒரு 12 ஹவர் நான் வெயிட் பண்ணோம். பழக வெயிட் பண்ணுறதுக்கு பண்ணோம். எங்களுக்கு அந்த ட்ரெயின் கிடைக்கல. அங்கே நிறையா பாலிட்டிக்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு, நிறைய விஷயம் நடந்துச்சு.
ஏன்னா பிள்ளைங்க மாட்டேங்கிச்சு, தண்ணி இருக்கா, கம்யூனிகேஷன் இல்லை, தண்ணி இருக்கா, சாப்பாடு இருக்கா, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆனாலும் ஒரு பெரிய ஒரு ஒரு ஏன்னா ஸ்பீஷலஸ் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோன்ல அண்ட் இந்த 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 சூழ்நிலை கூட அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேரண்ட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேருந்து காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ நேரம் கழிச்சு அதை அவங்கள காப்பாற்ற? அதாவது தகவல் தெரியறதுக்கு வந்து ஒரு 12 ஹவர் பிடிச்சி. அதாவது இப்போனா ஏதோ கனெக்ஷன் கிடச்சி பிறகு இப்போ மேபி பவர் பேங்க் கிடச்சான்னு தெரியல, கிடச்சிச்சு. ஸோ அந்த கிடச்சி வச்சதுனால தான் ஓகே நாங்கள் சேஃப்டாக இருக்கோம் அப்படின்னு எங்கள் அப்பா பங்களுக்கு நியூஸ் கிடச்சி. எங்கள் கடை தான் மேலே இருந்துச்சு. ஆனால் எங்கள் பிள்ளைங்க குழந்தை இருக்குது, 7 வயசு பையன் இருக்கா, 2 வயசு பாப்பா இருக்குது, பையன் இருக்கா. ஸோ அவங்க என்ன கதைன்னு தெரியல. இல்லை நோ எலக்ட்ரிசிட்டி, பவர் பேங்க் இல்லை, எதுவுமே இல்லை, என்னாச்சு சாப்பாடு இருக்கா, தண்ணி இருக்கா, எதுவுமே தெரியல. ஸோ அது சொன்னால் எந்த இன்னும் வேலை செய்யலை. பட் இதில் என்ன சோக விஷயம்னாக்கா, நாங்கள் 12 ஹவருக்கு நாங்கள் வெயிட் பண்ணிட்டுருக்கோம் பலகைக்கு. ஆனால் ஒரு மினிஸ்ட்ரி வந்தாங்க, அவங்களுக்கு 2 போட் கிடச்சிச்சு ஆன் த ஸ்பாட். அன்ட்டி நாங்கள் ஒரு போட் சேவை எடுத்தோம். அப்போ கூட காசு கேட்குறாங்க, எங்களுக்கு காசு கேட்டாங்க. ஏன்னா எதுக்கு காசுக்குன்னு இல்லை, போட்டுக்கு நாங்கள் சேவை எடுக்கணும். ஸோ அந்த லெவலில் வரைக்கும் போச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே தங்கி இருக்கீங்க? இப்போ எங்கள் ஃப்ரெண்ட் வீட்டில், இங்கே கம்யூனிட்டி தமிழ் ஃப்ரெண்ட் வீட்டில் தங்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே தான் துப்பாங்களை இது பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணி எண்ணிலேருந்து சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க? ஸோ இன்றைக்கி தான் முதல்ல, ஏன்னா வீடியோ இன்னும் முடிக்கல. ஏன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கல. இப்போ தான் குப்பையெல்லாம் வெளியே விட்டுருக்கோம். எல்லாம் என்ன சொல்கிறது, அந்த ஜாமான்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கே 2 நாள் பிடிக்குது. ஏன்னா மேம்பொருள் இல்லை, க்ளியர் பண்ணுறதுக்கு 2 நாள் இருக்குது, சுத்தம் பண்ணுறதுக்கு 3 நாள் தான் சுத்தம் பண்ண முடியும் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 8 ஃபீட்டு 7 ஃபீட்டு வரைக்கும், 8-9 ஃபீட் வரைக்கும் தண்ணி போந்துருக்கு. அப்போ 7-8 ஃபீட்டுக்கு ஒரு 9 ஃபீட்டு தண்ணி இருந்துச்சு. ஸோ 9 ஃபீட்டு வந்து டோட்டல் லாஸ், எதுவுமே இல்லை. ஏன்னா எல்லாமே வந்து பாய்க்க பொருள், எல்லாம் சாப்பிட்ற பொருள் இருக்குது. சீல் பொருள் எதுவுமே மோஸ்ட்லி ஒரு 10% தான் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 90% வந்து ப்ராடக்ட் வந்து லாஸ். எலக்ட்ரிசிட்டிலாம் இங்கே வந்துருச்சானே? ஒன்றும் இல்லை, சில இடத்துக்கு வந்துச்சு, சில இடத்துக்கு ஒன்றும் வரல. ஏன்னா எலக்ட்ரிசிட்டி வந்தால் கூட நோ பாயிண்ட், பிகாஸ் அது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா சுத்தம் பண்ணுறது வந்து காலையில் மத்தியானம் சுத்தம் பண்ணிட்டு ராத்திரி மூவ் பண்ணிடலாம், எங்கேயாச்சும் ஸ்கூல்லையோ இல்லை ஃப்ரெண்ட் வீட்டில் தங்கிடலாம். பட் என்ன விஷயம், நாங்கள் துவைக்கும் போது பழக வரும்போது நாங்கள் அரசாங்க ஏற்படும் முக்காசி தான் பப்ளிக் தான் முழுக்க வந்து உதவி செஞ்சாங்க. எங்கள் பார்வைக்கு தண்ணி எல்லாம் கீழே இறக்கிட்டோட 2வது கழிச்சு தான் மொத்தம்லாம் நாங்கள் பார்த்தோம். ஸோ அதுதான். என்ன ஏமாந்துச்சுன்னா இடுப்பு அளவு தான் தண்ணி வரும்னு நினைச்சோம், வரும் தெரியாது. எல்லாம் கவுந்து போச்சு. இந்த வெள்ளம் ஏற்படுத்தின பாதிப்பு உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஈடுகட்ட முடியாத ஒன்று தான். இந்த நிலைமை சீரடைந்து இவங்களோட வாழ்க்கை வந்து மீண்டும் பழையபடிக்கு கூடிய சீக்கிரத்தில் திரும்பணும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்கின்றோம். வணக்கம் மலேசியா செய்திகளுக்காக நான் வேதகுமாரி வெங்கடேசன்.